Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல காளான் ஃப்ரை, மஷ்ரூம் ஃப்ரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேஸ் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 3 டீஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகம், 2 பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்க விடுங்க. 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சக்தி சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. ரெண்டு பாக்கெட் காளான் எடுத்துட்டு நல்லா 2 டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. ½ டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்புறம் வந்து பாருங்கள். காளான்லேயே நல்லா தண்ணி விட்டுருக்கோம். நீங்கள் காளானுக்கு வாட்டர் ஆட் பண்ணணும்னு தேவையில்லை. நல்லா கிண்டி விடுங்க. இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், இன்னும் ட்ரை ஆகிருக்கு. நல்லா வதக்குங்க, இன்னும் நல்லா ட்ரை ஆகிடும். அவ்வளோதான், காளான் ஃப்ரை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பரான ரெசிபி. Thanks for watching. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.